guys, hello எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் நமஸ்காரம் வெல்கம் டு மை சேனல் அண்ட் திஸ் இஸ் சங்கீதா சிரில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ பண்ணி. ஸோ இன்றைக்கி சரி பண்ணுவோம் அப்படின்னு வந்தேன். ஸோ இயர் ஆஃப்டர்வர்ட்ஸ் நான் நிறைய வீடியோ பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஆப்பிள் ஏர்பாட் ப்ரோ ஒன்று வாங்கினோம். ஸோ அதை சும்மா அன்பாக்ஸ் பண்ணுறேன். அது வந்து ஐம் நாட் அ ஃபேன் ஃபார் த ஐபாட்ஸ் அண்ட் ஆல், பட் ஸ்டில் சும்மா வீடியோக்காக எப்படியும் ஓப்பன் பண்ணணும். ஸோ அதை இங்கே அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறமா ஒரு கேரேஜில் ஒரு டோர் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோவை கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா அந்த பர்சன் ஹேண்டிமேன் இப்போ வரப்போகிறாரு. ஸோ அது பண்ணிவிட்டு அப்படியே என்ன சமையல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பார்ப்போம். என் பையன் கேம் விளாடிட்டுருக்கான், அதனால பேக்ரவுண்டில் சவுண்டு வரும். கத்தி கேம் விளாடிட்டுருக்கான் ஆன்லைனில். ஸோ டோன்ட் மைண்ட் கைஸ். வித்தவுட் ஃபர்தர் ado, let's get started. ஸோ அந்த டோர் ஒயிட் டோர் தான் அந்த பக்கம் இருந்தது. அதை கழட்டிட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த டோரை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இட்ஸ் அ வின்டேஜ் ஓல்டு ஹெவி வெயிட் டோர். ஆக்சுவலாக இந்த கிளாஸஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆயில் ஸ்பில்லேஜ் பாருங்கள் கீழே எவ்வளோ இருக்குது. என் கார் ரிப்பேர் ஆகிட்டதுனால சர்வீஸில் போய் விட்டுருக்கோம். ஸோ இப்போதைக்கு கேரேஜ் காலியாக இருக்குது அப்படின்றதுனால இந்த ஜாப் இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஏன் இதை பண்ணுறோன்னாக்கா பாருங்கள், இப்போ டோர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவர் கிளம்பிட்டார். வெளிச்சமே இல்லாத இருந்துச்சுங்க கேரேஜ். நான் கேரேஜ் மூடிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இதில் வந்து இந்த சம்மருக்கு ஹாட்டாக நான் எவ்ரி இயர் நினைப்பேன் மாற்றணும் அதை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் போயிட்டு இருந்தது. ஏன்னா இந்த வீடர்ஸ் நான் அப்புறமா ஏதாவது சேல் பண்ணணுன்னா இந்த டோர் ஓகே ஆகுமா இந்த ஜனங்களுக்கு, த கம்மிங் நெக்ஸ்ட் பீப்புளுக்கு விற்கும் போது. அதனால் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன், வாங்கலாம் இது மாற்றலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போ மாற்றலாம் அப்படின்னு மாற்றிட்டேன். இப்போ வெளிச்சம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே இது கேரேஜ் 2 டோரு, கிச்சனுக்கு போகிறதுக்கும் டுவர்ட்ஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கும் இந்த கேரேஜ் பேக் யார்டுக்கு போகிறதுக்கும் 2க்கும் இருக்கும். ஸோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக க்ரீன்ரியாக இருக்கும், அழகாக இருக்கும். 2வது வெளிச்சம் ரொம்ப நல்லா வரும் பாருங்கள். காலையிலலாம் அந்த மேலே பாருங்கள், அங்கேருந்து சூப்பராக அப்படியே சன்னு விழும் இந்த டோர் மேலே. நாங்கள் எப்போவுமே எழுந்தவொடனே காலையில் இந்த முதல்ல இருந்த ஒயிட் டோரை திறந்து வச்சுருவோம். அப்போ நல்லா காற்றும் வரும், அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ப்ரைட்டாகவும் இருக்கும். ரொம்ப இந்த டோர் மாற்றினதுல ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு எனக்கு. கேரேஜ் ரொம்ப ப்ரைட்டாக என்ன மாதிரி இருந்துச்சு. இன்னும் நிறைய கேரேஜ் வேலை இருக்குது, க்ளீனிங் வேலை. பட் நவ் ஐ ஆம் வெரி ஹாப்பி. டேவிட் ஜான்சன் ஒரு கடை இருக்குங்க, அங்கே போய் இந்த ஏர்பாட் ப்ரோ வாங்கினோம். பிகாஸ் வி ஹேட் ஃபியூ பாயிண்ட்ஸ் இன் தட் ஸ்டோரு. லாஸ்ட் டைம் கூட ஒரு காஃபி மிஷின் வாங்கும்போது சொல்லியிருப்பேன் நான். ஸோ நிறைய பாயிண்ட்ஸ் வரும் எங்களுக்கு அதில், மெம்பர் நாங்கள். ஸோ பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு பாயிண்ட்ஸாக மாறிடும். ஸோ இந்த பிளாக் ஃப்ரைடேன்னு ஒரு இருக்குது. நான் எப்போவுமே அதை பிளாக் ஃப்ரைடேக்கெல்லாம் எதுவும் வாங்க மாட்டேன். பட் எங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஆல்ரெடி இருந்ததுனால இதுக்கு ஒரு 15% ஏதோ ஆஃப் இருந்தது இந்த ஏர்பாட் ப்ரோக்கு. ஸோ இது வாங்கினோம். ஏன்னா என் பையன் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தான், அவனுக்கு ஜிம்முக்கு போகிறச்ச அந்த ஹெட்ஃபோன் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப ஸ்வெட்டி ஆகிடுது, அதனால் எனக்கு ஏர்பாட் வேணும் அப்படின்னு கேட்டான். ஸோ அதனால் போய் வாங்கிட்டு வந்தோம். இல்லைனா வந்து ஆல்ரெடி ஒன்று இருக்குது வீட்டில் பழையசு. அது வந்து காதுக்கு அவனுக்கு என்ன ப்ராப்ளம்னா, இந்த காது இது உள்ள போடுறதுக்கு செட்டாக ஆக மாட்டேங்குது, எதுவுமே விழுந்துடுது காதுலேருந்து. ஸோ எனக்கும் அதே ப்ராப்ளம் தான். நான் கூட ரொம்ப அதை யூஸ் பண்ண மாட்டேன் ஏர்பாட். எனக்கு பிடிக்கல அவ்வளோவா அந்த இது. இட் டசன்ட் ஃபிட் மை இயர். ஸோ பட் இது என்னன்னாக்கா பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு 2 செட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ இது வந்து இயர் டிடெக்ட்னு நம்ம ஐஃபோனில் இருக்குது. அதை போட்டுட்டு நம்ம ஆடியோ ப்ளே பண்ணோம்னா இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு அது சொல்லும் உங்களுக்கு கரெக்டாகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, எந்த சைஸ் உங்களுக்கு கரெக்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஷேக்கெல்லாம் பண்ணி தலையில் அதெல்லாம் பண்ணுறதுக்கு 3 மொத்தமாக அதில் ஏர்பாடில் 1 இருக்குது, இங்கே எக்ஸ்ட்ரா 2 இருக்குது. ஸோ அதனால் இதை போய் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அவனுக்கு சூட் ஆகும் இல்லைங்களா. எதுனா கீழே குனிஞ்சு மேலே எழுந்து அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணும்போது கீழே விழுந்துருதாம்மா அந்த பழையசு. ஸோ அது வேணான்னு எங்களுக்கே கொடுத்துட்டோம் ரிட்டர்னு. இதுக்கு நல்லா இருந்தது போட்டு பார்க்குறதுக்கு. இட் ஃபிட்ஸ் ஆல் த இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதை வாங்கிட்டு வந்தோம். என்னோடய லிட்டில் ஃபிங்கர் அடிபட்டிருக்கு, அதனால் வந்து இதை வெளியே எடுக்க முடியல, அப்படியே வழிக்கிட்டே போகுது, ஹோல்டு பண்ண நல்லா கிடைக்கல. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பட் ஐ டோன்ட் நோ ஹவ் இட் ஃபிட்ஸ் டு ஹிம். இன்னும் ஒன்றும் கேட்டாங்க, ஹெட்ஃபோன் மாதிரி கேம் எல்லாம் ஆடுறதுக்கு.
ஸோ ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒன்று இருக்குது, இந்த ஏர்பாட்ஸ் மேக்ஸ்னு ஒன்று ஆப்பிளில் வந்தது. அதை போய் பார்த்தோம், செக் பண்ணோம், அவனுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லெட் இட் பி கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு ஒரு காலேஜ் முடிஞ்சது, ரிசல்ட் எல்லாம் வரும், அதனால் ஒரு நல்ல கிஃப்ட் கொடுக்கலான்னு பிளான் பண்ணோம். பட் அது பார்த்தா அந்த ஏர்பாட்ஸு என் ஹஸ்பண்ட் போய் ஆப்பிள் ஸ்டோரில் ட்ரை பண்ணாங்க. ரொம்ப ஹெவியாக இருக்குது, கேமெல்லாம் ஆடுறதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் லாங்காக போட முடியாது. அதனால் வந்து அது சூட் ஆகாது கேமிங்க்கு. பட் ஒன்லி இன்னும் மியூசிக் மாத்திரம் அடிச்சுக்க முடியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அதில் கேட்குறதுக்கு. நெக்ஸ்ட் டைம் நான் கூட ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ஹேண்டிமேன் ஒர்க் எல்லாம் நிறைய இருந்ததுனால ஒன்றும் பெருசாக சமைக்கலை. காலையிலே கொஞ்சம் என் ஹஸ்பண்டுக்கு சாதம் காலையிலேயே வடித்து என் ஹஸ்பண்ட் கட்டி அனுப்பிச்சி விட்டேன். பட் என் பையன் இப்போ தூங்கி எழுந்து இப்போ மியூசிக் வாசிச்சிட்ருக்கான். அவனுக்கு லஞ்சுக்கு வந்து தயிர் சாதம், காலையில் என் ஹஸ்பண்டுக்கு குருமா, வெஜ்ஜு குருமாவும் இந்த மஷ்ரூம் அண்ட் பட்டாணி ஃப்ரையும் பண்ணி கொடுத்தாச்சு, அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போது அவனுக்கு சிக்கன் கபாப் வித் தயிர் சாதம் அண்ட் குருமா வேணும்னா கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ முடிஞ்ச உடனே நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னமும் இல்லை வீட்டில், ஒன்றுமே இல்லை வீட்டில் ஸ்நாக்ஸ் செய்கிற மாதிரி. அண்ட் ரொம்ப ஸ்வீட்டாகவும் எதுவும் தேவையில்லை. லாஸ்ட்டு ஏன்னோ ஆஃப்டர் தீபாவளின்னு நினைக்கிறேன், நான் ஒரு லட்டு செஞ்சேன், அது வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. ஸோ ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்டுட்டுருக்குறோம், போதும் ஸ்வீட்டு. ஏதாவது காரமாக வேணும்னா வீட்டில் எதுவும் இல்லை, முறுக்கு அதெல்லாம் எதாவது செய்யணுன்னா மாவு அதெல்லாம். ஸோ வந்து இன்றைக்கி நான் டிசைட் பண்ணேன், ரவா பிஸ்கெட் செய்யலாம், மசாலா ஸ்பைசி ரவா பிஸ்கெட் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி ரவா பிஸ்கெட் செஞ்சிட்ருக்கேன். இட் கேம் அவுட் ரியலி வெல். ஸோ என்கிட்ட கட்டரு எதுவுமே கிடையாது, பட் இருந்தாலும் அப்படியே செஞ்சேன். அண்ட் மோரோவர் இந்த ரவா வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு. ஸோ மிக்சியில் போட்டு அந்த ரவாவை கொஞ்சம் சின்னதாக பண்ணேன். கொஞ்சம் அரைச்சிட்டா கொஞ்சம் சின்னதாகிடும் தெரியுங்களா, அதெல்லாம் உடஞ்சி. ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாதிரி நெய் கொஞ்சம் போட்டேன், பட்டரும் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு அதில் கொஞ்சம் நான் போடுற மசாலாலாம் கொஞ்சம் போட்டுட்டு ஓமம் அண்ட் சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணேன் சப்பாத்தி மாவு மாதிரி. அப்புறம் ஒரு 1/2 hour ஊற வச்சேன். அப்புறமா எடுத்து இந்த ஒரு மூடி இருந்தது, அந்த மூடியில் தட்டி ரொம்ப நல்லா வந்தது. இதை பார்த்திங்கன்னா இந்த மாவை இந்த சுற்றி இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் தின்னாக வரும், சென்டரில் இருக்கிறது வந்து கொஞ்சம் திக்காக வரும். ஸோ நான் பிளான் பண்ணேன், நான் சுடும் போது எப்போவுமே நான் எந்த வடை செஞ்சால் கூட வந்து டெக்ஸ்டர் இருக்குது பாருங்கள், அதோடது 3 or 2 டிஃப்ரெண்ட்ஸ் டெக்ஸ்டர் இருக்கிற மாதிரி நான் செய்வேன். கொஞ்சம் சைட்லலாம் கிறிஸ்பாக இருக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் வெரைட்டி, தென் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பிஸ்கெட் மாதிரி, அப்புறம் கிறிஸ்பாக அப்படியே சாஃப்டாக 2 டைப்ஸோ இல்லை 3 டைப்ஸோ அப்படியே குட்டி குட்டியாக ஒன்று போடுறது, அப்படியே ஒரு வாட்டி வாயில் போட்டோன்னே அப்படியே சாப்பிட்ற மாதிரி, கடிச்செல்லாம் சாப்பிடாத மாதிரி. அது மாதிரி 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வடை செஞ்சால் கூட செய்வேன். பட் இதையும் அதே மாதிரி பண்ணேன், 3 டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர்ஸு. கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணுறது ஒரு வாட்டி, கொஞ்சம் பிஸ்கெட் மாதிரியே கொஞ்சம் வச்சுருந்தேன். ஏன்னா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பட்டரும் கீயும் போட்டதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்ல காரம் இருந்துச்சு. கொஞ்சம் பெப்பர் கூட போட்டிருக்கேன் அதில், மறந்துட்டேன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. அப்போ வந்து நம்ம கடிக்கும் போது அந்த ஒரு சக்குன்னு ஒரு இமீடியட் காரம் ஒன்று கிடைக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. மீன்வாயில் ஒரு கால் வந்தது ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து. ஒரு ஆன்டிக் ஸ்டோர் நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்லி போவோம், அந்த கடையில் வந்து ஒரு சாண்ட்லியர் மாதிரி ஒரு லைட் பார்த்துருக்கேன், வின்டேஜ் வெரி ஓல்டு ஒன், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அவங்க கடைக்கு போயிருந்தாங்களாம்மா, காலையில் விசிட்டர் ஷாப்பிங் போயிருந்தாங்களாம்மா, பார்த்தாங்களாம். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு பிறகு தான் எனக்கு கால் பண்ணாங்க. நான் சொன்னேன், நீங்கள் அங்கேருந்தே பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களே எடுத்துகிட்டு வந்துருந்துக்கலாம், நான் அப்புறம் வந்து உங்கள்கிட்ட பிக்கப் பண்ணிப்பேன் அப்படின்னு. சேல் ஆகிடுமோ என்னமோ அப்படின்ட்டு. ஸோ அவங்க அங்கேருந்தே எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தாங்க, அவங்க பிடிச்ச ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இருந்தாலும் கூட போய் நேரில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பட் அவங்க கடையை மூடிட்டு இப்போ கிளம்புறாங்களாம்மா, அதனால ஸோ அதை போய் பிக்கப் பண்ணி வந்துட்டு பிறகு அது என்னன்னு காட்டுறேன் உங்களுக்கு, எப்படி இருக்குன்னு. ஓல்டு வின்டேஜ் ஒன்னு பிக்சர்லேயே தெரியுது, அது இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது, க்ளீனிங் அது இதெல்லாம். ஸோ லெட்ஸ் see how it goes. If you like this video, see you in my next vlog. Until then, bye bye, take care, peace, stay safe guys.